குழந்தைங்க கிட்ட இருந்து ஒரே இருமல் சத்தமா? அப்போது நான் சொல்கிற ஹோம் ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு கேஸை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில் இல்லையாச்சும் ஒரு ஸ்பூன் நல்ல சுத்தமான கீயை எடுத்துக்கிட்டு ஹீட் ஆனதும் அதில் 4லேருந்து 5 கிராம்பு போட்டு அது பொரிஞ்சதும் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மிக்சரை கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு வார்மாக இருக்கும்போது அந்த கிராம்பை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கோகோனட் ஆயிலையோ இல்லை கீயையோ குழந்தைங்களுக்கு குடிப்பாட்டிருங்க. கண்டிப்பாக அவங்களுடைய இருமல் குறைஞ்சிரும். அதை நீங்களே நோட் பண்ணுவீங்க. சொன்ன இந்த ரெமடியை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பை. அடுத்த